சண்டே மார்னிங் காலையில் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததும் மீன் தான் வாங்கி வச்சுருந்தாங்க. காலையில் கொஞ்சம் குழம்புக்கு, அப்புறம் மசாலாலாம் தடவி ஃப்ரைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். குழம்பு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சி செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அரைச்சே செஞ்சுட்டேன். அப்புறம் ஃப்ரைக்கு வந்து கார்ன்ஃப்ளவர், மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி டீப் ஃப்ரை பண்ண மாட்டோம், தவா ஃப்ரை தான் பண்ணுவோம். அதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே பயங்கர கஷ்டமாக இருக்கும். எப்படியோ எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அம்மா வந்து சாதம் வடிச்சிட்டு ரசம் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு சாதம் வடிக்க வரவே மாட்டேங்குது. அப்புறம் மதியம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டீ போட்டு வச்சுருந்தாங்க, அதையுமே குடித்தாச்சு. என் அண்ணியை பார்க்க அவங்களோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் 2 பேருமே கலர் கலராக நூல் வச்சு பூ கட்டிகிட்டு இருந்தோம். இந்த ஆரஞ்சு கலர் நூலில் கட்டினது வந்து லைட்டாக பவழமல்லியோட எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. நான் வாங்கிட்டு வந்திருந்த இந்த கம்மல்லாம் போட்டு பார்க்கவே இல்லை. சரி கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கேன்னு சொல்லி அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து தான் இந்த கிளாஸ் பேங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸோட ட்ரெண்ட் முடிஞ்சு இப்போ ஹார்ட்டு, லோட்டஸ், லீவ்ஸ்ன்னு நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. இப்போ தான் நான் இதே வாங்கி பார்க்குறேன். நல்லா தான் இருந்துச்சு. 100 ரூபீஸ்க்கு இது கொடுத்துருந்தாங்க.